கர்த்தாவே, உம்முடைய இரக்கங்கள் மிகுதியாயிருக்கிறது. உமது நியாயங்களின்படி என்னை உயிர்ப்பியும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தரை பிரியப்படுத்துவது என்பதே. பரிசுத்த வேதாகமத்தின் எபிரேயர் நிருபத்தில் 11ஆம் அதிகாரம் முழுவதுமே விசுவாசத்தை பற்றி விவரமாக எழுதப்பட்டிருக்கிறது. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது என்கிறது. ஆபேல், ஆபிரகாம், சாராள் இவர்கள் கர்த்தர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக தேவனுக்கு பிரியமான காணிக்கையை கொடுத்தது. இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் போனாலும் தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி விசுவாசித்தார்கள். பிள்ளையற்றவனாயிருந்த ஆபிரகாமுக்கு கர்த்தர் சந்ததிகளை கொடுப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணினார். தான் இருக்கும் இடத்தில் இருந்து தான் அறியாத தேசத்திற்கு போ என்று கர்த்தர் சொன்னதும் அவருடைய வார்த்தையை நம்பி விசுவாசித்தார் ஆபிரகாம். இப்படிப்பட்ட விசுவாசம் தேவனை பிரியப்படுத்தினது என்று வேதத்தில் பார்க்கிறோம். தேவனாகிய கர்த்தரே சிருஷ்டி கர்த்தர், அவரால் எல்லாம் செய்ய முடியும், அவராலே அன்றி வேறு ஒருவராலும் அசாத்தியமான காரியங்களை செய்ய முடியாது என்ற விசுவாசம் நமக்குள் இருக்கும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் அற்புதங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். நாம் கர்த்தரின் வார்த்தைகளின் மேல் வைத்திருக்கும் விசுவாசத்தினால் கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருப்பார், மேலான அற்புதங்களை செய்வார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எங்களுடைய விசுவாசத்தை இன்னும் வர்த்திக்க பண்ணுவீராக. உம்முடைய வார்த்தைகளின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக உம்மை பிரியப்படுத்தும்படிக்கு நீர் எங்களுக்கு கிருபையையும் பலனையும் தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.